மக்களே, நம்ம அன்பாக்சிங் பற்றி நேற்று மென்ஷன் பண்ணியிருந்தோம். அது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இப்போது நம்ம பண்ண போகிறோம். இது வந்து 5000 ஃபேமிலி பேக், 10,000 வேல்யூ பேக், 5000 ஃபேமிலி பேக்குன்னு போட்டிருப்போம் இல்லையா? அதோட அன்பாக்சிங் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன இருக்குன்னு காமிங்க நெல்லி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஈமு எக்கு. இது வந்து முட்டை போடுற மாதிரி வரும். இது வந்து லேட்டஸ்ட்டு ப்ராடக்ட் 2025. இது வந்து நாட்டி பாய். இது வந்து ஒரு ஃபவுண்டைன் கொடுத்துருக்காங்க. இது கிரிக்கெட் பேட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பென்சில் ஃபவுண்டைன் மாதிரி உங்களுக்கு வரும். இது வந்து கலர் ஸ்மோக். டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வரும். எல்லோ, ரோஸ், அப்புறம் வந்து வயலட், 3 கலர் வரும். மொத்தம் 3 பீஸ் இருக்குல்ல. வாவ், இது வந்து 2025ஓட ப்ராடக்ட். இது வந்து ஃப்ரீ ஃபயர் கன், பென்சில் மாதிரி தான், ஆனால் கொஞ்சம் நல்ல டைமிங் வந்து நல்லா கிடைக்கும். இது குழந்தைங்க வெடிக்கிறது, மேஜிக் பாப்ஸ். இது வந்து இது கொடுத்துருக்காங்க, சரம் கொடுத்துருக்காங்க, சோர்சா. டுவெல் சென்டிமீட்டர் எலக்ட்ரிக் கம்மிமத்தாப்பு ஒரு பண்டல். தேர்ட்டி சென்டிமீட்டர் எலக்ட்ரிக் ஒரு பண்டல். 30 சென்டிமீட்டர் கிராக்லிங் ஒரு பண்டல். இது வந்து ஸ்னேக் கார்ட்டூன், ஸ்னேக். இது வந்து டின் பீர் ஃபவுண்டைன். இது ஜூஸ் கிடையாது, டின் பீர் ஃபவுண்டைன். இது வந்து பார்த்துருப்பீங்க, ஸ்கை லேட்டன் பேராஷூட். இது வந்து 7 இன்ச் லட்சுமி வெடி ஒரு பேக்கெட். ஹைட்ரோ பாம் ஒரு பேக்கெட். ஸோ இது வந்து ஃபேமிலி பேக்குங்கிறதுனால எல்லாமே வெடி எல்லாமே கலந்தா வரும். இது வந்து மேட்ச் பாக்ஸ் ஒரு பண்டல் அப்படியே கொடுத்துருக்காங்க. கார்ட்டூன். இது வந்து பேப்பர், வெடிச்சு பேப்பர் மாதிரி வரும், மணி மாதிரி வரும் உள்ள இருந்து. இது 7 ஷாட் ஒரு பாக்ஸ், 7 ஷாட். ப்ராடக்ட்ஸ் கரெக்டாக தெரியுதா? இல்லாட்டி கொஞ்சம் க்ளோஸாக வந்து சார்ட் ஒரு பாக்ஸ் பெருசு. கிரவுண்ட் சக்கர் அசோகா ஒரு பாக்ஸ். டிகாமி பட்டர்ஃப்ளை ஒரு பாக்ஸ். இது வந்து ஃப்ளவர் பாட்ஸ் அசோகா ஒரு பாக்ஸ். சிக்ஸ் இன்ச் லக்ஷ்மி வெடி ஒரு பாக்ஸ். ஃபோட்டோ ஃப்ளாஷ், ஃபோட்டோ மாதிரி ஃப்ளாஷ் அடிக்கும் இல்லையா, அந்த ப்ராடக்ட் ஒரு பாக்ஸ். லட்சுமி வந்து ஒரு பண்டல். ஆக்சுவலாக இது 5 இருக்குது, இன்னும் 5 கீழே இருக்குது. சாரி, குருவி வெடி. கிட்கேட், இதுவும் குழந்தைங்க வெடிக்கிறது தான். சட்டு புட்டுன்னு சொல்லுவாங்களா அது. இது பார்த்தீங்கன்னா ஸ்டோன் மாதிரி வரும், ரெட் கலர் ஸ்டோன் மாதிரி வரும் இல்லையா, அந்த பாக்ஸ். இது எல்லாமே குழந்தைங்க ஐட்டம். இது வந்து சில்வர் கலர் கம்மிமத்தாப்பு தான், 10 சென்டிமீட்டர் ஒரு பண்டல். சிங்கிளாக இருக்கிறது. ஒரு கன் இருக்கும், ஒரு கன் வந்து உள்ள ரிங் கேப்போட வருது. பார்த்தீங்கன்னா
கன்னில் வந்துடும். லக்ஷ்மி வெடி இன்னும் உள்ள நிறைய பண்டல் இருப்பாங்க. லக்ஷ்மி வெடி 2 பேக்கெட், குருவி வெடி இன்னொரு பாக்கெட். பார்த்தீங்கன்னா இது எல்லாமே லக்ஷ்மி வெடி தான், அந்த பண்டல்லேருந்து வந்தது. எல்லாமே லக்ஷ்மி வெடி, குருவி வெடி எல்லாமே பண்டலாக தான் இருக்கும். இது 7 சென்டிமீட்டர் எலக்ட்ரிக், அது ஒரு பண்டல் 10 இருக்கும். பண்டல் அப்படியே கொடுத்துருக்காங்க. 15 சென்டிமீட்டர் எலக்ட்ரிக் ஒரு பண்டல். 4 இன்ச் ஹல்க்கு பேப்பர் ஷாட் தான் இது எல்லாமே ஒரு பண்டல். இது பார்த்தீங்கன்னா பீகாக் ஃபெதர் மாதிரி வரக்கூடிய ஐட்டம். இது வந்து புல்லட் பாம். டுவெல் ஷாட் கிராக்லிங் ஒன்று வந்துடும். இது குருவி வெடி இந்தாங்க. இது வந்து லட்சுமி வெடி இந்தாங்க. இது எல்லாமே அந்த பண்டல் சொன்னேன் இல்லையா, 10 இருக்கும், அது எல்லாமே போடுறது. ஓகே, அடுத்து ஃப்ளவர் பாட்ஸ் பிக்கு. இங்கே வந்து நம்ம பட்டாசு ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு ஒன்று சொல்லியிருந்தேன். ஃப்ளவர் பாட் ஸ்மாலை விட பிக்கு கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஆனால் பிக்குங்கிறது பிக் சைஸ் இல்லை. நீங்கள் பெரிய சைஸ் புஸ்வானா வேணும் அப்படின்னு நினச்சி ஆர்டர் பண்ணுறவங்க கலர் கோட்டி, அசோகா அல்லது ஃப்ளவர் பாட்ஸ் டீலக்ஸ் ஆர்டர் பண்ணிங்கன்னா தான் பெரிய சைஸ் புஸ்வானுக்கு வரும். பிக்குங்கிறது சின்னது தான். இது வந்து சிவகாசியில் அப்படி தான் இருக்கும். இது வந்து அஷ்ரஃபி ஒரு குட்டி ஃபவுண்டைன். இது வந்து கொரில்லா பாம், பெரிய சைஸ் பாம். இது வந்து 24 டீலக்ஸ் ஒரு பேக்கெட். இது செல்ஃபி ஸ்டிக். நீங்கள் அப்படி கையில் பிடிச்சிங்கன்னா அந்த செல்ஃபி எடுக்கிற மாதிரியே ஸ்டிக்ஸ் வந்துடும். கிரவுண்ட் சக்கர் ஸ்பெஷல் வந்து ஒரு பாக்ஸு. இது வந்து ஒயர் சக்கரம், கையில் கம்பி மாதிரி கொடுத்துருவாங்க. அந்த சக்கரமும் கம்பியோட இதாக இருக்கும், ஜாயின் பண்ணியிருக்கும். நீங்கள் ஃபயர் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் கையில் கம்பியை பிடிச்சிக்கலாம், நல்லா ஃபாஸ்ட்டாக சுற்றும். இது வந்து லேட்டஸ்ட் ப்ராடக்ட் தான், ஒயர் சக்கரம். சாட்டை பெரிய சைஸ் ஒன்று பார்த்தோம் இல்லையா, சின்ன சைஸ் ஒன்று. அப்புறம் சின்ன சைஸ் பாம் ஒன்று. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டாசில் வந்து பொறுத்த வரைக்கும் எல்லா விதமான லக்ஷ்மி வெடியும் வந்துடும். பெரிய சைஸ்லேருந்து சின்னதுலேருந்து குருவி வெடியும் ஒரு பண்டல் வந்துடும். எல்லா பாமும் ஒவ்வொரு பேக்கெட் வந்துடும். ஸ்மால், ஆட்டோ பாம், அதோட கொஞ்சம் பெரிய சைஸு, கொரில்லா எல்லாமே வந்துடும். இது வந்து கோல்டன் ரைஸ்ன்னு சொல்லி கோல்டன் ஷவர் ஒரு பாக்ஸு. இது வந்து ஆங்கிரி பேட்ஸ் 4-in-1 ஃபங்க்ஷன். இதிலே ஷவர் வரும். அப்புறம் வந்து சங்கு சக்கரம் வெளியே வந்து விழுகும். இதில் வந்து 4 விதமான ஃபங்க்ஷன் அடுத்தடுத்து ஸ்டார்ட் ஆகும். இது வந்து சின்ன சரம், குட்டி சரம் ஒரு பண்டல். இது வந்து ஒரு அந்த லக்ஷ்மி வெடியிலே பார்த்தீங்கன்னா ஒரு பண்டல்னு சொன்னேன் இல்லையா, ஹெலிகாப்டர் ஒன்று பம்பரம் வரும். 5000 பேக்கில் வந்து பம்பரம் வரும், இல்லாட்டி ஹெலிகாப்டர் வரும், ஏதோ ஒன்று வரும். அடுத்து கலர் பாக்ஸ். இதுவும் பார்த்தீங்கன்னா க்ரீன், சில்வர், ரெட்டு எல்லாமே மிக்ஸ் ஆகி ஒவ்வொரு கலர் வரும். இது வந்து சிங்கிள் ஷாட் சோர்ஸாக நல்லா வெயிட்டாக இருக்குது. 1 inch ஸ்கை ஷாட். இது ஃப்ளவர் பாட் ஸ்பெஷல். ஸோ கொஞ்சம் பெருசாக வேணுன்றவங்க இந்த மாதிரி ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸ்பெஷல் அசோகா கலர் கோட்டு தான் பெரிய சைஸ். ஸோ இது பிஜ்லி வந்து பார்த்தீங்கன்னா சிவப்பில் ஒன்று, கோடு பிஜ்லி ஒன்று, வரி பிஜ்லி ஒன்று, 3 பிஜ்லி பேக்கெட் வந்துடும். கிட்கேட்டு அப்போ ஒன்று பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி தான். அதுக்கப்புறம் எமரால்டு, அந்த ஸ்டோன் ஐட்டம், இதுவும் ஸ்டோன் தான்.
ஸோ எல்லாமே குழந்தைங்க இருக்கிற ஐட்டம். அஷ்ரஃபின்னு ஒரு ஃபவுண்டைன், குட்டி ஃபவுண்டைன் பார்த்தோம், அதில் இன்னும் சின்னது. அடுத்து பீகாக், இது என்னோட ஃபேவரேட், நிறைய பேரோட ஃபேவரேட்டு பீகாக். இது ஸ்னோ ஃபவுண்டைன், சில்வர் ஃபவுண்டைன் வரும், கிராக்லிங் கூட வரும், 2 பீஸ் இருக்குது. இது 100 வாலா. இது வந்து கேண்டில் பென்சில் சொல்லுவோம் இல்லையா அது. இதுவும் இன்னொரு வெரைட்டி, 2 வெரைட்டி பென்சில் கொடுத்துருக்காங்க. இது டிஸ்கோ வீல், அதாவது கிளாக் வைஸ் சுற்றும், ஆன்டி கிளாக் வைஸ் ரெண்டுமே வந்து வரும் டிஸ்கோ வீல். இது வந்து ஒரு மேஜிக் ஷவர் 3 in 1, 3 விதமான ஃபங்க்ஷன் ஒரே பாக்ஸில் வரும். இது பேப்பர் பாம் 1/4 கிலோ, நீங்கள் ஒன்று வெடிச்சிங்கன்னா போதும் தெருவே குப்பை ஆயிரும், அந்த மாதிரி ஒரு பாம். ஷவர் 3.5 ஷவர் ஒன்று. இது வந்து மேலே போயிட்டு உங்களுக்கு வந்து அந்த சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும், நல்ல ஹைட்டு நல்லா போகும். இது வந்து 3.5 inch பைப். இதுவும் பைப்பு தான், 3 பீஸ் பைப்பு. உள்ளே வந்து 3 பீஸ் இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும், 3 பீஸ் இருக்கும், 3 கலர் வரும். இது வந்து கலர் ஃபவுண்டைன், 4 கலர் வரும், 3 கலர் வரும், ட்ரை கலர் ஃபவுண்டைன். அதாவது புஸ்வானத்துக்கு இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸ் மாதிரி. இது வந்து 1000 வாலா ஃபுல் கவுண்ட் இருக்கும், 1000 வாலா ஃபுல் கவுண்ட் இருக்கும். இது வந்து 60 ஷாட், 60 ஷாட் வந்து ஒன்று. அப்புறம் அது ஒன்று, இது வந்து சோட்டா ஃபேன்சி ஸ்கை ஷாட். இது வந்து டாக் ஃபேன்சி, இது பட்டர்ஃப்ளை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து 5000 ஃபேமிலி பேக்கு. இதில் வந்து நான் உங்களுக்கு வந்து ஒரு ஆஃபர் கொடுக்குறேன். அது என்னென்னா, மண்டே ஈவினிங்குள்ளே நீங்கள் இந்த ஃபேமிலி பேக் வேணும், 5000 ஃபேமிலி பேக் என்கிட்ட தான் இருக்குது, இதை ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா 4700க்கு நான் கொடுக்குறேன். இந்த ஃபுல் ஃபேமிலி பேக் வந்து 4700க்கு கொடுக்குறேன். மண்டே ஈவினிங் 5 PM எனக்கு திங்க் பண்ணால் மட்டும்தான். அப்படி இல்லைன்னா இதை வந்து நானே யூஸ் பண்ணுவேன், அதுக்கு மேலே கிடையாது. இது வந்து ஒரு ஆஃபர் தான், இது வந்து ஒரு சர்ப்ரைஸ் ஆஃபர். மண்டே ஈவினிங் 5 PM எனக்கு வேணும் 5000 ஃபேமிலி பேக். நான் உங்களுக்கு ஆல்ரெடி அனுப்பிச்ச லிஸ்ட்டில் அப்படியே இருக்குது, என்ன இருக்கோ அதே லிஸ்ட்டு தான். வேணுன்றவங்க இந்த பேக் மட்டும் 4700க்கு கிடைக்கும். வேணுங்கிறவங்க சொல்லுங்கள், நான் பேக் பண்ணி வச்சுருக்கேன், நீங்கள் எப்போ வேணாலும் வந்து எடுத்துக்கலாம். தேங்க்யூ, பாய்.